திமுகவும் அதிமுகவும் உள்ளூர் பகைவன் என்ற நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் காங்கிரசும் பாஜகவும் தான் முதல் எதிரி என்று குட்டிக்கதை சொல்லி விளக்கமளித்தார். நான் திமுக அதிமுக உள்ளூர் பகைவனா பார்ப்பேன். இப்போ எனக்கு ஒரு வரலாற்று இது இருக்கு. இப்போ உங்களுக்கு அதை விளக்கி சுருக்கமாக சொல்லிடுறேன். எங்கள் பாட்டனார் தீரன் சின்னமலை முதல்ல திப்புவையும் ஐதரையிலையும் தான் எதுக்குறாரு. ஆனால் பொது எதிரி வெள்ளக்காரன் வந்தவன் திப்பு இங்கே தான் இருப்பேன், எப்போ வேணாலும் அவனோட சண்டை போட்டுக்கலாம், முதல்ல பொது எதிரி வெள்ளக்காரன் அடிச்சு வரட்டும்டான்னு அவர் படையிலே போய் சேர்ந்துடுறாரு. யாரு? திப்பு படையில போய் சேர்ந்துடுறாரு. எங்கள் அண்ணன் ஐபிகை வருது பாருங்க, ஐபிக்கு வரும்போது அவன் அடிக்கும்ல, அடிக்க பெரியவன் 2 லட்சம் துருப்பு, அவர் வெறும் 22,500 பேர் தான், அவர் 600 பேர் தான் எங்கள் அண்ணன்ட்ட இருந்தது. இப்போ என்ன பண்ணுறதுல பிரேமதாசா பிரைம் மினிஸ்டர் அவர்கிட்ட இருந்த ஆயுதத்தை வாங்கி அடித்து இந்திய ராணுவத்தை வெட்டுறாரு. அது மாதிரி இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா, எங்களுக்கு இந்த திமுக அதிமுக உள்ளூர் சண்டை, உள்ளூர் பகைவன் நியாயமாக பங்காளி சண்டைன்னு வச்சுக்கிறீங்களேன். இந்த தீர்த்து ரொம்ப காலமாக இருந்து உனக்கு நாட்டை கொடுத்து நாசம் பண்ணிட்டாங்கன்னு ஒரு கோபம் இருக்குது. இவன் உள்ளூர் எப்போ வேணாலும் மோதிக்கலாம். ஆனால் பொது எதிரி ஒருத்தருக்கு அந்த காங்கிரஸ் பிஜேபி எல்லா மாநிலங்களையும் உரிமையும் மொத்தமாக கொண்டு குவிச்சு வச்சுக்கிற கட்சி இந்த 2 கட்சியும் தான். எல்லாமே கல்வி அவன்கிட்ட இருக்கும், மருத்துவம் அவன்கிட்ட இருக்கும், மின் உற்பத்தி விநியோகம் அவன்கிட்ட போகணும், எல்லாமே மத்திய அரசு இந்திய ஒன்றிய அரசுன்னா அப்போ நான் இதுக்கு அப்படிங்கும்போது இவங்களை ஒழிக்கணும். இந்தியாவில் ஒற்றை கட்சி ஆட்சி முறையை ஒழிக்கணும். ஒழிச்சாதான் மாநிலத்தில் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி வரும். இங்கே கூட்டணி ஆட்சி தான் இருக்குது, கூட்டாட்சி வரலை. ஒரே ஒரு காலத்தில் ஐயா விபி காலம், தேவேகவுடைய காலம், ஐக்கிய குஜராத் காலத்தில் வந்தது. அதுக்கப்புறம் இல்லை. மறுபடியும் இது வரணும்னா இந்த காங்கிரஸ் பிஜேபி 2ஐயும் அடித்து வரணும். இவங்க 2 பேர் தான் முதல் எதிரி. அடுத்து திமுக அதிமுக. அப்படிதான். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.